டேஸ்டியான ஓக்ரா சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவில் நான் காட்டியிருக்க மாதிரி வெண்டைக்காவை நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கணும். ஒரு 200 கிராம் வெண்டைக்காய் இருக்குது. எல்லாத்தையுமே நீள நீளமாக வெட்டி எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க. இதுக்கு நான் இப்போ மசாலா எல்லாம் சேர்க்க போகிறேன். இது மசாலா டீட்டெயில் எல்லாமே நான் கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். இது எல்லாமே இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். கார்ன்ஃப்ளவர் அந்த பைண்டிங்காக போட்டிருக்கிறேன். இது எல்லாமே அதுக்கப்புறமா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துடணும். இது ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு நல்ல சூப்பரான ஒரு டிஷ். ஈவன் நீங்கள் ரைஸுக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓக்ரா சிப்ஸோட நேட்டிவ் இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு செய்ய தெரியும். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. யூடியூப்பில் கூட நான் 2-3 வீடியோ பார்த்தேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.